ஏர்கிராஃப்ட்னா வந்து ஒரு ஏர் ரிலேட்டடான வெஹிக்கல். ஏர்கிராஃப்ட்ல வந்து மொத்தம் 2 டைப்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைப் வந்து லைட்டர் தென் ஏர்கிராஃப்ட், செகண்ட் டைப் வந்து ஹெவியர் தென் ஏர்கிராஃப்ட். லைட்டர் தென் ஏர்கிராஃப்டில் வந்து ஹாட் பலூன்ஸ் பிளிம்ஸ் இதெல்லாமே லைட்டர் தென் ஏர்கிராஃப்டில் வரும். ஹெவியர் தென் ஏர்கிராஃப்டில் வந்து அதுலேயுமே 2 டைப்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைப் வந்து இன்ஜின் ஏர்கிராஃப்ட், செகண்ட் டைப் வந்து வித்தவுட் இன்ஜின் ஏர்கிராஃப்ட். இன்ஜின் ஏர்கிராஃப்டில் வந்து ஏரோப்ளைன், ஹெலிகாப்டர் இதெல்லாமே இன்ஜின் ஏர்கிராஃப்டில் வரும். வித்தவுட் இன்ஜின் ஏர்கிராஃப்டில் கிளைடர், கைட் இதெல்லாமே வித்தவுட் இன்ஜின் ஏர்கிராஃப்ட். நீங்கள் ஒன்று கையில் வச்சுருக்கீங்களே, அது என்ன? இதுவா? இது